வணக்கம் உங்கள் பெட்டர் மார்க்ஸ் ரைட். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் வயரிங் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் வயரிங் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த லிஃப்ட்டில் வந்து நீங்கள் பல்கட் வயரிங் தான் ஃபிட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதோட மெயின் ஒயர்லாம் எப்போ ஃபிட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிஃப்ட் எல்லாமே அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அதோட லிஃப்ட் வயரிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட்டாக புரியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட்டுக்கு வந்து நம்ம உள்ள வந்து அவங்க சேனல் ஃபிட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து எல்லாமே பல்கட் லைட் எல்லாமே டோட்டலாகவே நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சிருந்தோம். ஸோ வெளிச்சிருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அவங்க சேனல் எல்லாமே டோட்டலாகவே ஃபிட்டிங் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து சேனல் எல்லாமே டோட்டலாக ஃபிட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பல்கட் லைட் எல்லாமே டோட்டலாக ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ பல்கட் லைட் வரைக்கும் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட்டுக்கு டாப் ஃப்ளோரில் வந்து நம்ம டிவி பாக்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ண போகிறோங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்தோம்னா தான் இதனுடைய ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட்டாக புரியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பல்கட் லைட் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேலே டிவி பாக்ஸ் எல்லாமே நம்ம ஒர்க்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன ஸ்கொயரம் ஒயர் யூஸ் பண்ண போகிறோம், அதெல்லாம் டிபிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இதில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோவில் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நம்ம சேனல் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிங்க. இந்த லிஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேனல் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதேமாதிரி லிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மோட்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க, ரோப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து மோட்டருக்கு எல்லாமே இன்கமிங் லைன் எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி லிஃப்ட் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டுக்காரங்க கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த லிஃப்ட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன ஸ்கொயரில் இன்கமிங் லைன் தேவைப்படுது, அதேமாதிரி எம்சிபிலாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆம்ஸில் தேவைப்படுதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக நீங்கள் வாங்கியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லிஃப்ட்டுக்கு வந்து இன்கமிங் லைன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதேமாதிரி பல்கட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பரரி தான் லைன் எல்லாமே சார்ஜ் பண்ணி லைட் எல்லாமே ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே நம்ம பர்மனன்ட் பண்ணிட்டு இந்த எம்சிபி எல்லாமே லைன் கொடுத்து இந்த ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லி தாங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்கமிங் லைன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்கமிங் லைனில் என்ன ஸ்கொயரம் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 6 ஸ்கொயரம் தாங்க வாங்கியிருக்கோம். லிஃப்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு 6 ஸ்கொயரம் இன்கமிங் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வாங்கியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்கமிங் வயர் எல்லாமே இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்கமிங் வயர் தாங்க இழுக்க போகிறோம். ஸோ டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைப் ஸ்டாண்டிங் பைப் நார்மலாக விட்டுருந்தோம். எந்த இடத்துல அவங்க டிபி பாக்ஸ் கேட்குறாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து ஸ்டாண்டிங் பைப் மட்டும் நம்ம நிறுத்திருந்தோம். ஸோ இப்போ வந்து லிஃப்ட்டுக்குள்ளே நம்ம ஹோல்ஸ் பண்ணி அதுக்கு ஆப்போசிட் வாலில் தான் நமக்கு டிபி பாக்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பைப் ஓப்பன் லைன் அடிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டிவி பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்கமிங் வயர் எல்லாமே இழுத்துலாம் அப்படின்னு சொல்லி இன்கமிங் வயர் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்கமிங் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் நிறுத்திருக்கோம். அந்த ஸ்டாண்டிங் வந்து டேரெக்டாக நம்ம ஸ்ப்ரிங் தள்ள ஆரம்பிச்சிடலாம். இது டேரெக்டாக தள்ளாமல் எந்த இடத்துல வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரே டிபி பாக்ஸ் தாங்க வரும். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் டேரெக்டாக வந்துருங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோர் இழுத்தாச்சு. செகண்ட் ஃப்ளோர் வந்து அடுத்தது நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் கன்டினியூ பண்ணிட்டா அடுத்தது டேரெக்டாக கார் பார்க்கிங் தாங்க போவோம். ஸோ இந்த இன்கமிங் வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர்லேயே நிறுத்திடலாமே, ஏன் நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கொண்டு போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு 4 போல் எம்சிபி கேட்டிருந்தாங்க. ஸோ 4 போல் எம்சிபி கேட்டால் எனக்கு தனி கண்ட்ரோலாக வேணும், எந்த ரூம்லையும் மிங்கிள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே கார் பார்க்கிங் வரைக்குமே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கார் பார்க்கிங் டேரெக்டாக நம்ம கொண்டு போய் லைன் கொடுத்துலாங்க. ஏன்னா நாளைக்கு சின்ன ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனால் கூட நான் டேரெக்டாக கீழே காமன் டிவியில் நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா ஸோ மேலே வந்து நான் லிஃப்ட் மூலியமாக ஏதாவது கம்ப்ளைண்ட்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டுக்காரங்களும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆல்ரெடி நம்ம கொண்டு போயிருந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்கொயர் கொண்டு போயிருக்கோம். அது இல்லாமல் செகண்ட் ஃப்ளோர் கொண்டு போகிறது 6 ஸ்கொயர் நம்ம கொண்டு போயிருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதிலே லோடு கரெக்டாக ஈவனாக இருக்குது. இதுலேயும் நம்ம 6 ஸ்கொயர் டேரெக்டாக கொடுக்க முடியாது. கொடுத்தோம்னா அப்படியே லோடு கொஞ்சம் எக்ஸ்டன் ஆக ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் இன்கமிங் வயர் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம டேரெக்டாகவே 6 ஸ்கொயர் கார் பார்க்கிங் வரைக்குமே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேரெக்டாக கார் பார்க்கிங் வரைக்குமே கொண்டு போயாச்சுங்க. ஸோ சர்வீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் தான் இருக்குது. ஆனால் டேரெக்டாக நம்ம கொண்டு போய் அங்கே ஒரு 4 போல் எம்சிபி வச்சு நம்ம லைன் எல்லாமே கொடுத்துலாம்னு சொல்லிட்டு நம்ம டேரெக்டாக இன்கமிங் லைன் எல்லாமே கார் பார்க்கிங் வரைக்குமே கொண்டாந்துச்சிங்க. ஸோ ஃபஸ்ட்டு இன்கமிங் லைன் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே அடுத்த ஒர்க்கு நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இன்கமிங் வயர் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம கார் பார்க்கிங் வரைக்கும் கொண்டாந்தாச்சு. கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா காமன் டிவி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த காமன் டிவியில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம இந்த லைன் எல்லாமே கொண்டாந்து விட்டு லிஃப்ட்டுக்காரங்களுக்கு தனியாக ஒரு 4 போல் எம்சிபி நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துடலாங்க. அப்போ தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நாளைக்கு வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட்னாலும் அவங்க பார்க்குறதுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மென்ஷனாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஸோ எந்த எம்சிபி ஆஃப் பண்ணுறாங்கன்னு தெரியாது, யாராவது தெரியாமல் ஆன் பண்ணிட்டாலும் கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங்கில் கொடுக்குறது எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ இன்கமிங் வயர் எல்லாமே டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எர்த் பார் வாங்கியிருக்கோம். ஸோ எர்த் பார் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார் வாங்கியிருக்கோம். இந்த எர்த் பார் எதுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எர்த் லைன் விட்டுருந்தோம். ஸோ எர்த் கம்பி வந்து பார்த்தீங்கன்னா 2 கம்பி இன்கமிங் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி அவுட் கோயிங் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து டாப் வரைக்குமே நம்ம எர்த் கம்பி நம்ம கொண்டு போய் விட்டுருந்தோம். ஸோ இது வந்து டேரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணால் கரெக்டாக நமக்கு ப்ராப்பராக எர்த்து கிடைக்காது. இது வந்து எப்போவுமே ஒரு பார் வச்சு கொடுத்தோம்னா அது ப்ராப்பராக நமக்கு எர்த்தும் கிடைக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பார் மேலே ஒரு பார் வர மாதிரி நம்ம 2 பாருமே அசம்பிள் சொல்லி வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு இந்த எர்த் பார் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் கேட்டிருந்தாங்க. டாப்பில் வந்து நம்ம இந்த எர்த் பார் எல்லாமே ஃபிட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 கம்பி விட்டுருந்தோம். 8 நம்பர் தான் ஆல்ரெடி இந்த ஸ்டேஜில் நம்ம வாங்கியிருந்தோம்.
போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எர்த் பார் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாப்பில் வந்து இந்த எர்த் பார் தாங்க ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்கமிங் பார் கீழே ஃபிட் பண்ணலாம்னு தான் பார்த்துருந்தோம். ஆனால் கீழே வந்து லிஃப்ட்டுக்காரங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால ஸோ அவுட் கோயிங் மேலே வந்து எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறமே கடைசியாக வந்து இன்கமிங் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவுட் கோயிங் பார் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டிபி பாக்ஸ் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. டிபி பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் கொடுத்துருந்தோம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வந்துச்சு. டிபி பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வே வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வே தான் வாங்கியிருக்கோம். 8 வேல பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் டோர் டிபி பாக்ஸ் தாங்க வாங்கியிருக்கோம். என்ன கம்பெனியில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லெக்ராண்ட் தான் வாங்கியிருக்கோம். ஸோ லெக்ராண்டில் போகும்போது என்னுடைய காஸ்ட் ரேட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்லாமே எனக்கு லெக்ராண்டே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லெக்ராண்டே எல்லாமே டோட்டலாக வாங்கிட்டாங்க. இந்த டிபி பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ டபுள் டோர் டிபி தான் வாங்கியிருக்கோம். சிங்கிள் டோர் டிபி வாங்கினோம்னா அதோட எம்சிபி எல்லாமே வெளியே தெரியும். ஸோ டபுள் டோர் வாங்கினா அந்த எம்சிபி இருக்கிறது நமக்கு தெரியாது, பார்க்கறது கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எம்சிபி எல்லாமே ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எம்சிபி பாக்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த இன்கமிங் லைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் பண்ணிட்டு டேரெக்டாக லிஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பைப் கொண்டாந்து இங்கே அவுட் கோயிங் நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த டிபி பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எம்சிபி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேரியண்ட்டில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் 63 ஆம்ஸ் RCB தான் கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் 2 போல் எம்சிபியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 20 ஆம்ஸில் 2 போல் எம்சிபி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் எல்லாமே டோட்டலாக கொடுத்தாச்சு. அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த டிபி பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த டிபி பாக்ஸ் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அதெல்லாம் மேலே வந்து அட்டை சீட்டில் தான் போட்டுருக்காங்க. இது வந்து டாப் ஃப்ளோர் 3ஆவது ஃப்ளோரில் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டை சீட்டில் ஒரு டியூப் லைட் பாயிண்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் அந்த பல்கட் லைட் எல்லாமே நம்ம டெம்பரரியாக தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சுவிட்ச் வந்து கண்ட்ரோல் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு சுவிட்ச் சாக்கெட் வந்து 16 ஆம்ஸில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஓப்பன் பாக்ஸ் எல்லாமே டோட்டலாகவே கொடுத்தாச்சு. இது எல்லாமே நம்ம ஓப்பன் லைன் அடிச்சுட்டு ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் சாக்கெட் வர மாதிரி நம்ம எல்லாமே பிளானிங் பண்ணியாச்சுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓப்பன் லைன் அடிச்சுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்கமிங் லைன் எல்லாமே டோட்டலாகவே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம கார் பார்க்கிங்கில் எம்சிபி லைன் வச்சு நம்ம இந்த ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா RCB மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் RCBலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பேனல் எல்லாமே அவுட்புட் அவங்க லைன் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்கமிங் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க, அது நம்ம ஒர்க்கிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பேனல்லேருந்து நாங்கள் அவுட்புட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்கமிங் எல்லாமே நம்ம லைன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கமிங் லைன் எல்லாமே நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா இந்த லிஃப்ட் ரூமில் ஒர்க் பண்ணும்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 வே சுவிட்ச் கண்ட்ரோல் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி டாப்பில் வந்து 3ஆவது ஃப்ளோர்லேயும் நம்ம ஒரு 2 வே சுவிட்ச் கொடுத்துருங்க. ஒன்று வந்து டாப் ஃப்ளோரில் ஆன் பண்ணிக்குவாங்க, அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆன் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க ஒர்க்கிங் நடக்கிற மாதிரி எந்த சைடில் வேணுமாலும் அவங்க 2 வே சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம 2 பக்கமும் கொடுத்தாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த RCB எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். RCB வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு 2 போல் MCB நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சிடலாங்க. ஸோ 2 போல் அடிச்சுட்டு இந்த 2 போல் எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்கட் லைனோட கண்ட்ரோலுக்காக இந்த 2 போல் MCB கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளக் பாயிண்ட் யூஸ் ஆகிற மாதிரி அந்த 2 கண்ட்ரோலுமே சேர்த்து நமக்கு இந்த 2 போல் MCB கொடுத்துருக்குங்க. ஸோ மெயினில் வந்து பார்த்தீங்கன்னா RCB மட்டும் இருக்கும். RCBயில் அவுட்புட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேனலுக்கு எல்லாமே டோட்டலாக எடுத்துக்குவாங்க. இந்த டிபி பாக்ஸ் எல்லாமே டோட்டலாகவே நம்ம ஃபிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து இன்கமிங் லைன் எல்லாமே நம்ம டோட்டலாக கொடுத்துட்டு இந்த லிஃப்ட் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணியும் பார்த்துடலாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எர்த் பார் வந்து நம்ம அவுட்புட் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. கீழே இன்கமிங் லைன் நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இது எர்த் பார்ல ஏன் நம்ம ஜாயிண்ட் அடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த்தில் வந்து நம்ம டேட்டா ஜாயிண்ட் அடிச்சா எப்படி அடிச்சாலுமே கொஞ்சம் லூஸ் கான்டெக்ட் கம்பல்சரி இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராப்பராக எர்த் கிடைக்காது. இந்த லிஃப்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்டலில் தான் இருக்குது. மெட்டலில் இருக்கும்போது கம்பல்சரி நமக்கு எர்த் கம்பல்சரி நமக்கு தேவைப்படுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஃப்ட் போர்டு ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டபுள் எர்த் கேட்டிருந்தாங்க. ஒரு எர்த்து நமக்கு ஃபெயிலியர் ஆனால் கூட அடுத்த எர்த்து மூலியமாக நம்ம கான்டாக்ட் ஆகி இந்த எர்த்து வந்து நமக்கு ப்ராப்பராகவே இருக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 எர்த்து வந்து லிஃப்ட்டில் எப்போவுமே கம்பல்சரி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம 2 எர்த்து போட்டு நம்ம அவுட்புட்டும் டேட்டா கொண்டாந்து விட்டாச்சு. இன்கமிங்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ ஆரம்பத்திலே அவங்க கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டேட்டா ஜாயிண்ட் எதுவுமே வேணாம், அதனால் டேட்டா நீங்கள் கொண்டாந்து நம்ம பாரில் வர மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் ரூமுக்கு தேவையான எர்த் எல்லாமே நம்ம டோட்டலாக ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அடுத்தது எர்த்து கம்பி எல்லாமே ரன் பண்ணிட்டு நம்ம லிஃப்ட் ரூம் வழியாக என்ட்ரி பண்ணியாச்சுங்க. ஸோ என்ட்ரி பண்ணிட்டு அதுலேருந்து நம்ம டாப் வரைக்குமே லூஸ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கீழே வந்து நம்ம டாப் வரைக்கும் லூஸ் வச்சோம்னா எத்தனை அடி தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 120 அடி பக்கமாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம டாப் வரைக்குமே கொண்டு போயிடலாம் அப்படின்னு தாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சேஃப்டி இல்லாதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பி எல்லாமே நம்ம கீழே வரைக்குமே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமே தேவைப்படும் போது நம்ம பார் வச்சு அதுலேருந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா சைட்டில் வந்து நமக்கு சரியான சேஃப்டி இல்லாதனால நம்ம டேரெக்டாக நம்ம கொண்டு போக முடியாது. அப்படி சப்போஸ் நம்ம கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஏதாவது கலவணி பைஸ் எல்லாம் டோட்டலாக கட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அது ஏகப்பட்ட லாஸ் ஆயிருங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட் ரூம் வரைக்குமே நம்ம என்ட்ரி பண்ணி வச்சிருந்தோம். அதுக்கப்புறமே மேலே கொண்டு போகிறது நம்ம அதுக்கப்புறம் பார் வச்சு நம்ம ப்ராப்பராகவும் கொண்டு போகலாங்க. ஸோ டேரெக்டாக கீழே இருந்து நம்ம மேலே வரைக்கும் கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு பார் வச்சு நம்ம ப்ராப்பராக கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ பார் வச்சு கொடுக்கும்போது நம்ம டைட் எல்லாமே ஃபுல் டைட் இருக்கிற மாதிரி நம்ம டைட் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாப்பில் எல்லாமே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம எர்த் பார் எல்லாமே வச்சு நம்ம இதையும் ஃபிட் பண்ணி முடிச்சிடலாங்க. ஸோ டாப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வரைக்குமே கம்பி கொண்டாந்துருந்தோம். கீழே இன்கமிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எர்த்தில் இருந்து டேட்டாவும் கம்பி கொண்டாந்துருந்தோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அவங்க லிஃப்ட்டுக்காரங்க ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இன்கமிங்லேயும் நம்ம பார் வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருங்க, அடுத்த லிஃப்ட் எல்லாமே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்கமிங்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி பார் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ அவுட் கோயிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பார் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். இன்கமிங் பார்த்தீங்கன்னா நம்ம 4 ஹோல்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணியிருந்தோம் போல் நட்டு. ஏன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெர்மல் மட்டும் தான் பண்ண போகிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவுட் கோயிங் லைன் எல்லாமே டோட்டலாக எடுத்துருவாங்க. ஸோ அதனால் இன்கமிங் வந்து நம்ம டைட் எல்லாமே பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இதுக்கும் நம்ம லைன் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் டைப் வச்சுட்டு போல் நட்டு போட்டு நம்ம ஃபுல் டைட்டுமே கொடுத்துறோம். ஏன்னா கீழே பாரில் ஃபிட் பண்ணும்போது எப்பவுமே ஃபுல் டைட்டில் இருக்கணும், லூஸ் டைட் வேணாம். லூஸ் டைட் இருந்தால் நமக்கு எர்த்தும் பார்த்தீங்கன்னா சரியாக
கிடைக்காது. அதனால் ஃபுல் டைட் இருக்கிற மாதிரி நம்ம ரிங் அடிச்சு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்கமிங்கில் பார்த்தீங்கன்னா 2 எர்த் இருக்கும், அவுட் கோயிங்கில் பார்த்தீங்கன்னா 2 எர்த் இருக்கும். ஸோ 4 எர்த்துமே பார்த்தீங்கன்னா இந்த பாரில் கொடுத்து நம்ம இந்த ஸ்பேனர் பாக்ஸ் போட்டு நம்ம ஃபுல்லாகவே டைட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த எர்த் பாரில் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக கீழே வந்து நம்ம ஃப்ளோர் டைல் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் வந்து ஒரு 1 இன்ச் பைப் சைடில் அடிச்சு ஸோ அது வந்து ஃபியூச்சரில் வந்து வாட்டர் வர மாதிரி அதுக்கும் பிளான் பண்ணியாச்சுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த எர்த் பார் நம்ம ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. போல் நட்டு போட்டு நம்ம ஃபுல்லாக டைட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது இன்கமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 போல் MCB வச்சு இந்த லைன் இன்கமிங் லைன் அவுட் கோயிங் லைன் எல்லாமே கொடுத்துட்டு இந்த லிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி ப்ராப்பராக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. இந்த லிஃப்ட் ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிபி பாக்ஸ் வச்சு நம்ம ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஃப்ளோரில் தான் வச்சிருக்கோம். டாப் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை சீட் மாதிரி போட்டிருக்காங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேனல் கண்ட்ரோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக இங்கே தான் வச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RCCB தான் மேலே டாப்பில் வச்சிருப்போம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MCB கொடுத்துருப்பாங்க. MCB பார்த்தீங்கன்னா 63 ஆம்ஸில் கொடுத்துருப்போம். மேலே வந்து RCCB 63 ஆம்ஸில் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 20 ஆம்ஸில் கேட்டிருந்தாங்க. 2 போல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்கட் லைட் வர கண்ட்ரோல் எல்லாமே 2 போல் யூஸ் பண்ணுற மாதிரி. 4 போல் பார்த்தீங்கன்னா இந்த பேனல் கண்ட்ரோல் வரதுக்கு அவுட்புட் வரதுக்காக மட்டும் இந்த RCCB கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பேனல்லேருந்து வர அவுட்புட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் லைன் எடுத்துக்குவாங்க. நம்ம இன்கமிங் லைனோட நம்ம கட் ஆயிடும். ஸோ இன்கமிங் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம ஒரு லைட்டிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். நைட் டைம் ஏதாவது ஒர்க் பண்ணுற ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த லைட்டிங் பாயிண்ட் இது கொடுத்துருக்கோம். அது நம்ம ஃப்ளக் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா அது தனியாக கொடுத்துருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-வே சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்கோம். லிஃப்ட் வந்து கீழே மேலே வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த லிஃப்ட் சுவிட்ச் இந்த 2-வே கீழே ஒன்று கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மேலே டாப்லையும் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 63 ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு RCCB கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் இன்கமிங் கொடுத்துரும். அவுட் கோயிங் வந்து அவங்க எடுத்துகிட்டு அவுட்புட் மட்டும் அவங்க பேனலுக்கு டேரெக்டாக எடுத்துக்கிறாங்க. இந்த 2 போலில் எடுத்துட்டோம்னா டேரெக்டாக இன்கமிங்லேருந்து இன்கமிங் லூப் பண்ணி வச்சிருக்கோம். ஏன் இன்கமிங்கில் கொடுத்துருக்கோம் அவுட் கோயிங்லேயே கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்க. அவுட் கோயிங்கில் கொடுத்தோன்னா RCCB ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா 2 போலுக்கு இன்கமிங் லைன் வராது. அதனால் பார்த்தீங்கன்னா பல்கட் லைட்டும் உள்ள ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கீழே இன்கமிங் டு இன்கமிங் நம்ம எடுத்தாச்சு. இந்த 2 போல் ஒர்க்கிங் மட்டும் அவுட்புட் மூலியமாக நமக்கு இந்த பல்கட் லைட் இது எல்லாமே கண்ட்ரோல் போயிருங்க. ஸோ இந்த ஒர்க்கிங் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. வயரிங் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து என்ன கம்பெனியில் நம்ம MCB எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லெக்ராண்ட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ RCCB எல்லாமே பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் தான் வாங்கியிருக்கோம். 2 போலும் பார்த்தீங்கன்னா நம்ம லெக்ராண்ட் தான் வாங்கியிருக்கோம். ஓப்பன் பாக்ஸே எடுத்துட்டாலும் நம்ம எல்லாமே லெக்ராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லிஃப்ட்டுக்கு என்ன ஸ்கொயர் நம்ம இன்கமிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 6 ஸ்கொயர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இன்கமிங் இருந்தாலும் சரி அவுட் கோயிங் இருந்தாலும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் கொடுத்துட்டோம். இன்கமிங் நம்ம கொடுத்துட்டோம், அவுட் கோயிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் கொடுத்து அந்த பேனலுக்கு எடுத்தாச்சு. ஸோ பேனல்லேருந்து அவங்க அவுட்புட் லைன் எல்லாமே ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.